நம்ம இந்த வீடியோவில் கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் இந்த மூணையும் வச்சு எப்படி ஒரு கலர்ஃபுல்லான ட்ரைகலர் பொரியல் வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட் நம்ம பொரியலுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் 1 கப் தேங்காய், ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகம் இவ்வளவும் போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது. ரிவர்ஸில் லைட்டாக அரைச்சிங்கன்னா போதும், அது திருன்னு வரும். அந்த பதம் தான் நமக்கு தேவையானது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறவு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறவு கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் இதில் நல்லா வதக்கிக்கோங்க. இது 1 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு அதையும் போட்டு இதில் நல்லா வதக்கிடலாம். இது பார்க்கறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இது சில்ட்ரன்ஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் வருவாங்க டிஃபன் பாக்ஸை. அதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கிட்டு, இது நல்லா வதங்கினதுக்கப்புறவு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு வேக இட்டுக்கோங்க. இது ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறவு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலாவை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வெந்துடுச்சுது. நம்ம ஆட் பண்ணி இப்போ அதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சுது. இப்போ நமக்கு சுவையான ட்ரைகலர் பொரியல் ரெடி ஆகிடுச்சுது. இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு இது ரொம்பவே பிடிக்கும்.